ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு Nadhirakitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான நல்ல மொறுமொறுன்னு கிறிஸ்பியான சேனக்கிழங்கு வறுவல் தான் நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இது ரச சாதம் எல்லா வெரைட்டி ரைஸ் கூடவும் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு பக்கமான சைடிஷ்ஷாக இருக்கும். இது செய்கிறது ரொம்பவுமே ஈஸி. சேனக்கிழங்கை இந்த மாதிரி தோலை சீவி கட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி 1/2 கிலோ அளவு சேனக்கிழங்கு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா தோலையெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். சேனக்கிழங்கை நல்லா மண் இல்லாமல் நல்லா கழுவிட்டு இதை ஒரு 1/4 இன்ச்சு திக்னஸ்க்கு கட் பண்ணிக்கிறீங்க. நீங்கள் கட் பண்ண துண்டு பெருசாக இருந்தாலும் திக்னஸ் உங்களுக்கு இந்தளவுக்கு தான் இருக்கணும். அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுலில் தண்ணி கலந்த மோர் வச்சுருக்கேன். 1/4 கப்பு தயிரில் 1 கப்பு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மோராக மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ப்ராசஸ் நம்ம எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, சில சமயம் சேனக்கிழங்கு சாப்பிடும்போது அது தொண்டையை பிடிக்கும், அந்தளவுக்கு ஒரு கரகரப்பாக இருக்கும். அது இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ப்ராசஸ் நம்ம செய்கிறோம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது சேனக்கிழங்கு சாப்பிடும்போது தொண்டையில் எந்த ஒரு பிடிப்புமே இருக்காது. கட்டாயம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மோர் கலந்த தண்ணியில் சேனக்கிழங்க ஒரு 2-3 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு கழுவிக்கிடுங்க. ரொம்ப ஹார்டாக பிசைய வேணாம். நல்லா பிசைஞ்சு கழுவுனதுக்கப்புறமா இப்போ இதை ஒரு சுத்தமான தண்ணியில் சேர்த்துடலாம். இதை ஒரு 2-3 தண்ணி நல்லா கழுவணும். இப்போ தண்ணியில் நல்லா சுத்தமாக கழுவியாச்சு. இப்போ சேனக்கிழங்கு க்ளீனாக இருக்குது. அடுத்ததாக இதை நம்ம வேக தான் வைக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சேனக்கிழங்கை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோங்க. முன்னாடியே மோரில் கழுவும் போது நம்ம உப்பு சேர்த்துருந்தோம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு இது கூடவே 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பவுடர் நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறோங்க. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு நம்ம எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னா, கிழங்கு முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தா போதும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடாயோட மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஸ்டவ்வை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கிழங்கு 3/4 பாகம் மட்டும் வெந்தால் போதும். அதிகமாக வேகணும்னு அவசியம் இல்லை. கிழங்கு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் மட்டும் வெந்தால் போதும். கிழங்கு அதிக நேரம் நம்ம வேக விட்டோம் அப்படின்னா கிழங்கு குழஞ்சி போயிடும். பாருங்கள், இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சேனக்கிழங்கு எல்லாமே பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. ஸோ அதிக நேரமாக வேக விடாதீங்க. இந்த அளவுக்கு உங்களுக்கு வெந்தால் போதும். இப்போ இதை தண்ணியிலேருந்து வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சுருங்க. இதை நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறோங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம தட்டில் வச்சுருக்க சேனக்கிழங்கை கொஞ்சம் பேஜாக நம்ம உள்ளே சேர்த்து பொரிச்சுக்கிடலாம். சேனக்கிழங்கை உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா உடனே திருப்பி போட்டுறாதீங்க. ஒரு சைடு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை அடுத்த சைடு திருப்பி விடுங்க. 2 சைடுமே நல்லா பொரிஞ்சு பபிள்ஸ் எல்லாம் ஒரு 90% அடங்கினதுக்கப்புறமா இதை வெளியிலேருந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இதே போல் நல்லா 2 சைடும் திருப்பி விட்டு பொரிச்சுக்கிறோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதை வெளியில் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், சேனக்கிழங்கு வறுவல் நல்லா 2 பக்கம் பொரிஞ்சு பபிள்ஸ் எல்லாம் ஒரு 90% அடங்கிருச்சு. இப்போ இதை நம்ம பிளேட்டில் மாற்றியாச்சு. இதே போலவே எல்லா சேனக்கிழங்கையுமே எண்ணெயில் நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறோங்க. நம்ம பொரிச்சு வச்சுருக்க இந்த சேனக்கிழங்கு துண்டு சும்மா சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். இதை லைட்டாக நம்ம மசாலாலாம் சேர்த்து ஃப்ரை பண்ணலாம். அதுக்கு அதே பொரிச்ச கடாயே எடுத்துக்கிறோங்க. கொஞ்சமாக 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறோங்க. ஆயில் நல்லா சூடேறினதுக்கப்புறமா இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே 4 பூண்டு பல்லை தட்டி சேர்த்துருக்கேன். இது கூடவே 1 கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நான் ஃப்ளேவருக்காக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது 3மே நல்லா பொரிஞ்சு மணம் வந்ததுக்கப்புறமா இப்போ இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சேனக்கிழங்கை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். நல்லா மொறுமொறுப்பான சுவையான சேனக்கிழங்கு வறுவல் சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.